So next sum example 1.2, the moon sustained an angle of 1 degree 55 second at the baseline is equal to the diameter of the earth. What is the distance of the moon from the earth? ஸோ இதுதான் கால்குலேட் பண்ண சொல்கிறாங்க. ஸோ ரேடியஸ் ஆஃப் த எர்த் இஸ் 6.4 × 10⁶ மீட்டர். ஸோ இதை அவங்க கொடுத்துட்டாங்க. ஸோ நம்ம வந்து என்ன சொல்யூஷன் கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா, இந்த கிவன் டேட்டாவில் பாருங்கள், டீட்டா ஆங்கிள் கொடுத்துட்டாங்க. ஆங்கிள் டீட்டா இஸ் ஈக்குவல் டு 1 degree 55 second. ஸோ இங்கே வந்து பாருங்கள், அது நார்மலாகவே டிகிரி அப்படின்னா நமக்கு வந்து 1 hour கால்குலேட் பண்ணும். ஸோ அப்போ 1 hourக்கு எவ்வளோ மினிட்ஸ் இருக்குன்னா 60 minutes. ஸோ அப்போ இதை வந்து டேஷ்னு எழுதிக்கலாமா? சப்போஸ் இங்கே பாருங்கள், ஆல்ரெடி 1 degree அப்படின்னா 60 ப்ளஸ் ஆல்ரெடி 55 செகண்ட் இருக்கா. ஸோ இது ரெண்டையும் நம்ம ஆட் பண்ணால் 60 + 55 115. ஸோ அப்போ 115 டேஷ் ஆகிடுமா? ஸோ ஹியர் இப்போ டேஷ் அப்படின்னா நமக்கு என்ன சொன்னேன், 60ன்னு சொன்னேன். ஸோ அப்போ 60 minutes ஓகேவா? ஸோ அப்போ வந்து பாருங்கள், ஸோ அப்போ 115 × 60 × 1 டபுள் டேஷ் அப்படின்னா என்ன பண்ணலான்னா மினிட்டில் செகண்ட் வரும், சரியா? அப்போ 60 அப்புறம் 1 மினிட்ஸ்னாலே 60 minutes வந்து 1 dash. அப்போது 1 minutes அப்படிங்கும்போது டபுள் டேஷ் வருமா? ஸோ அதை இங்கே டபுள் டேஷ் போட்டிருக்காங்க. ஸோ அப்போ இங்கே பாருங்கள், 115 × 60. ஸோ அப்போ 1 டபுள் டேஷ் வருமா? அப்போ 1 டபுள் டேஷோட வேல்யூ வந்து 4.85 × 10⁻⁻6 ரேடியன்ட்னு சொல்லுவாங்க. ஸோ இதோட SI யூனிட் ஆஃப் ஆங்கிள் ரேடியன்ட். ஸோ ஹியர் டீட்டா ஈக்குவல் டு இந்த ரெண்டு வேல்யூ நம்ம மல்டிபிள் பண்ணுறோம். 3.34 × 10⁻²ரேடியன்ட். ஸோ சின்ஸ் 1 டபுள் டேஷோட வேல்யூ தான் இங்கே கொடுத்துருக்காங்க, 4.85 × 10⁻6 ரேடியன்ட். இந்த ரேடியஸ் ஆஃப் த எர்த் வந்து 6.4 × 10⁻6 மீட்டர். ஸோ த டயாமீட்டர் ஆஃப் த எர்த், டயாமீட்டர் அப்படின்னா இங்கே வந்து ரேடியஸ் கொடுத்துட்டாங்களா, டயாமீட்டருங்கும்போது 2 மல்டிபிள் பண்ணணுமா? அப்போ 2 × 6.4 × 10⁻6 மீட்டர். டிஸ்டன்ஸ் ஆஃப் த மூன் ஃப்ரம் த எர்த், இதுதான் நம்ம கால்குலேட் பண்ணுறோம், எக்ஸ் தான் கால்குலேட் பண்ணுறோம். ஸோ எக்ஸுக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னா, ஸோ எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு b/θ. பிங்கிறது டயாமீட்டர் ஆஃப் த எர்த் டிவைட் பை θ. ஸோ அப்போ 2 × 6.4 × 10⁻6 டிவைட் பை 3.34 × 10⁻². இதுதான் நம்ம இங்கே கால்குலேட் பண்ணோம் θ வேல்யூ. ஸோ இங்கே பாருங்கள், 2 × 6 12, 2 × 4 8, 12.8 × 10⁻6 அப்படியே இருக்கா? இங்கே பாருங்கள், 3.14 டினாமினேட்டரில் அப்படி வச்சுருக்காங்க. இங்கே டினாமினேட்டரில் இருக்கிற 10⁻² வந்து மேலே போகும்போது அங்கே என்ன ஆகுதுன்னா 10⁻2 ஆகிடும். ஸோ அப்போ இது ரெண்டையுமே நம்ம ஆட் பண்ணிக்கலாமா? ஸோ அப்போ ஃபைனலாக எக்ஸ் வேல்யூஸ் ஈக்குவல் டு 3.83 × 10⁻6 + 10⁻2 10⁻8 மீட்டர். திஸ் இஸ் த ஃபைனல் ஆன்சர்.